ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இது உங்கள் உள்ளத்தனை உயர்வு. நான் விஜய். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கடலூர் ஓட்டி லான்ச்சில் இருக்கோம். இந்த கடலூர் ஓட்டின்னு சொன்னாலுமே பேர் போன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன் தான். இங்கே எப்பவுமே மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். கடலூர் மீன் சொல்லிட்டு நம்ம இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கே சொன்னாலும் அதுக்கு தனி மதிப்பே சொல்லலாம். ஏன்னா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அந்த கடலூர் மீனுக்குனே ஒரு மதிப்பு இருக்குது, கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் கடலூர் ஓட்டி லான்ச்சில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா விற்பனை ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா லான்ச்லேருந்து மீன்கள் வந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் வியாபாரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்டிங் ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஏன் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா எப்போயுமே இங்கே ஃப்ரெஷ்ஷான மீன் மட்டும் தான் கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரம் பக்கத்தில் இந்த கடலூர் சுற்றி உள்ள மக்கள் எல்லாருமே கூட்டமாக வாங்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலூர் ஓட்டி மார்க்கெட் தாங்க. கடலூர் ஓட்டி மீன்னாலுமே ஒரு ஸ்பெஷல்னு தெரியும். ஆனால் இந்த மீன் பார்த்தீங்கன்னாக்கா பல ஊர்கள் மட்டும் இல்லை, பல மாநிலங்கள் மட்டும் இல்லை, பல வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு கடலூர் மீனுனாலுமே ஒரு தனி மதிப்பு தான். இங்கே மட்டும் இல்லை, எங்கே நீங்கள் போய் கேட்டாலும் கடலூர் மீனுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குதுன்னு தெரியும். மீன்கள் பார்த்திங்கனாக்கா மக்கள் ரொம்ப ஆர்வமாக வாங்கிட்டு இருக்காங்க. விற்பனையும் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து நாளைக்கு மீன் பிடிக்கிறதுக்கான வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் பார்த்திங்கனாக்கா ஐஸை உடச்சி லான்ச்சில் ஏற்றிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் டீசல் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகளும் பார்த்திங்கனாக்கா அவங்க ஒரு கடின உழைப்பாக அவங்களுடைய அவங்களுடைய தொடர் உழைப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. மீனவர்களுடைய வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ரெஸ்ட்டுனே கிடையாது. இப்போ இன்றைக்கி வந்துட்டாங்கன்னா, இன்றைக்கி பிடிச்சிட்டாங்கன்னா உடனே நாளைக்கு அவங்களுடைய வேலையை ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு வரக்கூடிய மீன் கிட்டத்தட்ட டன் கணக்கில் இங்கே மீன்கள் வரப்பு வந்துட்டுருக்கு. ஸோ மும்முரமான இந்த மார்க்கெட்டில் என்னென்ன வகையான மீன்கள் இருக்குது கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இந்த வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உள்ளத்தனை உயர்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அக்கா, உங்கள் பேருக்கா? பாக்கியம். நீங்கள் என்ன ஊருக்கா? நீங்கள் தேவனாம். மீன் எல்லாம் உங்களுக்கு எங்கேருந்துக்கா வருது? கடலூர். நம்ம ஊர் கடலூர் தான். உள்ளூர் தான் நீங்கள்? நாங்கள் இதே ஊர் தான், தேவனாம் மட்டும் இங்கே உள்ளதுதான். என்னென்ன வெரைட்டி மீன் இருக்குக்கா? கொடுவா இருக்கு. எதுக்கா? கொடுவா, வஞ்சரம், சங்கரா, நெத்திலி, காணாங்கத்தை, கடவரா, காரை, கனவா. சொல்லிட்டேன். மீன் பிடிச்சி எத்தனை நாள் கழிச்சு வருங்க? இது 3 மணிக்கு விடிய காலம் 3 மணிக்கு பிடிச்சி வந்துடுவாங்க. சாயந்தரம் 3 மணிக்கு போவாங்க. இன்னைக்கு விடிய காலம் 3 மணிலாம் வந்துடுவாங்க. தூண்டி சங்கரா எல்லாமே தூண்டி மீன் தான். மார்க்கெட் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க? 4 மணி. இந்த மார்க்கெட் எத்தனை மணி நேரம் இருக்கும்? இதோ ஒரு 9 வரைக்கும் இங்கே இருக்கும். 9 அண்ணாண்ட போனீங்கன்னா ஒரு சாயந்தரம் சின்ன போட்டுங்க வரும். அந்த கம்பத்தாண்ட அங்கே போனால் ஒரு சாயந்தரம் 5 வரைக்கும் அங்கே காங்க. இங்கே 9 வரைக்கும் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. 9-10 வரைக்கும் வியாபாரம் பண்ணுவோம். வஞ்சிரமா இல்லை 550. ஏன்னா இந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகையான மீன்களும் கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் தூண்டில் மீன்கள்னு சொல்லுவாங்க. அதாவது தூண்டி போட்டு பிடிக்கக்கூடிய வஞ்சரம், ஷீலா, பாறை, வவ்வா போன்ற மீன்கள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால இந்த மீன்களுடைய விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நாம் 50 ரூபாய்க்கு மீன் வேணும்னா கூட இந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். அப்படியே நீ குறைக்கிறியா? அது எனக்கு ஒன்றுமே கிடைக்காதுண்ணே, வேறு ஒன்றும் இல்லை. 350 தான் வாங்கணும். சரி, ஒரு கிலோ கிலோ 350 ரூபாப்பா. ஏழையிலேருந்து பணக்காரங்க வரைக்கும் இவங்க மீன் வாங்கிட்டு போகலாம். அப்படி வாங்கிட்டு போகிற மீனை பார்த்திங்கனாக்கா இங்கே இருக்கிற பெண்கள் நேர்த்தியாக அதை க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன மீன்கள்லாம் பெண்கள் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. பெரிய மீன்கள் வஞ்சரம், ஷீலா போன்ற பெரிய மீன்கள்லாம் ஆண்கள் அழகாக ஸ்டைலாக அவங்க கட் பண்ணி கொடுக்குறாங்க. நாம் இந்த ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்தால் மீனை வாங்கிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அதை இங்கேயே நம்ம க்ளீன் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு நேராக நம்ம சமைச்சு சாப்பிட்லாம்.
உங்கள் பேர் பாட்டி? என் பேர் கலா. நீங்கள் என்ன ஊர் பாட்டி? நீங்கள் நம்ம இதே ஊர் தான், கிஞ்சம்பேட்டை பள்ளிவாசல் தெரு. இங்கே எத்தனை வருஷமா நீங்கள் இந்த மீன் வியாபாரம்? நான் ஒரு 40 வருஷமா இருக்கேன். 40 வருஷமா? ஆமாம். அப்போ மீன் பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். சொல்லு. மீன் பிடிக்க போகிறாங்கன்னா இப்போ எத்தனை நாளில் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க? ஒரு வாரத்தில் வருவாங்க. ஒரு வாரத்தில். என்னென்ன மாதிரியான மீன்லாம் இவங்க பிடிச்சிட்டு வருவாங்க? எல்லா மீனும் இங்கே என்ன வகையான மீன் இருக்கோ எல்லா வகையான மீன் பிடிச்சி வருவாங்க. இங்கே கடலூர்லேயே கிடைக்குது? கண்டிப்பாக கடலூர். அதான் என்னென்ன லாஞ்சி என்னென்ன ஊருக்கு போதோ அந்தந்த ஊர்லாம் பிடிச்சி வந்துருவாங்க. காலையில் மெட்ராஸ் வரைக்கும் போவாங்க, இப்படி கன்னியாகுமரி வரைக்கும் இது வரைக்கும் போவாங்க. அவ்வளோ தூரமே போகிறாங்க. அப்புறம் 8 நாள் ஒரு வாரம் தங்கல் போட்டு வருதுல்ல, பிடிச்சா வரணும். மார்க்கெட் வந்து எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது பாட்டி? இது வந்து சுமார் தோராயமாக பார்த்தா 4 மணிக்கு. 4 மணி 9 மணி வரைக்கும் இங்கே விற்போம். அடுத்து அந்த டவரால தான். அதுக்கப்புறம் அது சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அந்த பக்கம் போயிடுவீங்க? ஆமாம். இந்த மார்க்கெட் வந்து டெய்லி இருக்குங்களா? டெய்லி வருஷம் 360 நாள் நம்ம செத்தாலும் இது போகாது. இதுதான் வாழ்வாதாரமே. இங்கே கிட்டத்தட்ட எத்தனை மீனவர்கள் இருப்பாங்க? அது கணக்கு வழக்கே இல்லையா? கணக்கு வழக்கே இல்லை. எத்தனை மீனவன் கணக்கு வழக்கே கிடையாது. அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆமாம். இருக்கிறவங்க இல்லாதவங்க நடுத்தரவங்க உள்ளவங்க ஏழை பாழை என்ன காக்கா நாய் பூனை எல்லாம் இங்கே தான் பிழைக்குது, இங்கே தான் சாப்பிடணும். இப்போ ஒரு போட்டுக்கு போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை பேர் போவாங்க? ஒரு தங்களுக்கு போனாங்கனாக்கா 6 பேர் 7 பேர் 8 பேர் போவாங்க. ஒரு தங்களுக்கு. மறு கடலுக்கு அந்த லாஞ்சி வந்து கட்டணா மறு கடலுக்கு 7 பேர் 8 பேர் போவாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை டன் மீன் வரும் பாட்டிங்க? அதெல்லாம் கம்மியாகிடுச்சு. கம்மியாச்சு. எல்லா வகையான மீனும் நம்ம எல்லா வகையான மீனும் கடலில் என்ன வகையான மீன் இருக்கோ எல்லா வகையான மீன். இந்த நல்ல நாள் அதுமாக வியாபாரம்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சில இது வந்து மறியல் இப்போ 3 ஊர் மறிச்சிட்டாங்க. ஒன்றும் தொழில் கிடையாது. இதுவுமே மகன் போனால் தான். ஆமாம், மகன் போகணும். சரி சரி பாட்டி. இப்போ எவ்வளோ ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குங்க தோராயமாக சொல்லுங்கள்? ஒரு கோடிக்கு நடக்கும். தோராயமாக சொன்னாங்க. இன்னொன்று ஊர்களுக்கு நம்ம மீன் கடல் எல்லா ஊரும் இங்கே தான் வரும். போகிறது ஏற்றுமதி பண்ணுறது? ஏற்றுமதி பண்ணுறது இறக்குமதி பண்ணுறது எல்லா ஊரும் இங்கே தான் வந்துட்டு போயாகும். எல்லா ஊரும் கேரளா எல்லா ஊரும் கேரளா கர்நாடகா. மீன் இருந்தால்தான் ஒரு கோடிக்கு மேலே விற்கும். கம்மியாக வந்தால் கம்மி தான். இதை இப்போ 4 லாஞ்ச் தான் காலையில். ஆமாம், 4 லாஞ்ச் தான் போயிட்டு வந்து 4 லாஞ்ச் தான் வந்ததே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே? நாங்கள் மீன் அடிக்கிறோம். மீன் இப்போ ஆஞ்சு கேட்டுங்களா? எல்லாம் தான் எடுத்து என்ன மீன் பாட்டி இது? இது வந்து அது வந்து சீலா, இது வந்து கிளிச்ச. இது மீன் நல்லா இருக்குங்களா? ஃப்ரெஷ்ஷான மீன் தானே? சூப்பர் ஸ்டார், ஒன்ன மாதிரி சூப்பர் ஸ்டார். எப்படி கண்டுபிடிக்கிறது நல்ல மீன் தான்? மீன் பாரு பாய்ச்ச பதப்பில் இருக்கு. அதெல்லாம் இப்போ வந்த மீன் தான். அது என்னது பாட்டி? அது மண்ணா? இது கிழிச்ச மீனா பாட்டிமா? எவ்வளோ அது தெரியலையா? எங்கள் மாமா வாங்கினா குழம்பு போடலாம், வறுக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். சரி. இப்போ இந்த கழிவுகள்லாம் என்ன பண்ணுவீங்க பாட்டி? காத்துட்டு போகிறாங்க. என்ன பண்ணுவாங்க அதை எடுத்துட்டு? நாட்டுக்கோழிக்கு. நாட்டுக்கோழி கசாரு அங்கே காய வச்சு அப்புறம் மாற்றி போட்டு கொடுப்பாங்க. மாற்ற சோளம், கோதுமை இதெல்லாம் மாற்றி கொடுப்பாங்க. நாட்டின் உள்ள அடிமைகளில் 1000ல் நான் ஒருவன், மாளிகை என் கூடு, மரக்கிளையில் என் கூடு, ஓடுவதே என் மாடு, நான் நாடுவதே. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உள்ள தண்ணி உயிர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.